ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் பேக் டு Amudham. நமது உடல் தம்மைத்தாமை சுத்தப்படுத்தி கொள்ள மூக்கு வழியாகவும் வாய் வழியாகவும் நுரையீரலில் உள்ள காற்றை மிக வேகமாக வெளியேற்றும் ஒரு செயல்தான் தும்மல்ங்க. மூச்சுக்குழல், நுரையீரல், மார்பில் தேவையில்லாத பொருட்கள், அதாவது தூசிகள், துகள்கள் நுழைந்தாலோ சேர்ந்தாலோ நம் உடம்பில் ஊடுருவாமல் தடுக்க மார்பு மற்றும் தொண்டை தசைகள் சுருங்கி வாய் வழியாக தும்மல் மூலமாக வெளியேற்றப்படுதுங்க. நாம ஒவ்வொரு முறை தும்மும் போதும் ஒரு மைக்ரோ செகண்ட் நமது இதயம் நின்று துடிக்குதுங்க. ஒருவர் தும்மும் முறையை வைத்தே அவர் எந்த மாதிரியான குணம் கொண்டவர் அப்படிங்கிறத கணிக்கலாங்க. நாம் ஒரு முறை தும்மும் போது ஒரே ஒரு தும்மல் 1,00,000 கிருமிகளை கொண்டு இருக்குங்க. அதுவும் அவை 100 mph வேகத்தில் 27 அடி வரை காற்றில் பரவக்கூடிய ஆற்றல் கொண்டதுங்க. எனவேதான் தும்மல் வந்தால் கர்ச்சீப்பை வைத்தோ அல்லது கைகளை வைத்தோ மூடிக்கொள்ளுமாறு சொல்றாங்க. சரி, உங்க தும்மல் உங்களை பத்தி என்ன சொல்லுது அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. தொடர்ந்து தும்முதல். சிலர் தொடர்ந்து தும்மிக்கொண்டே இருப்பாங்கங்க. இவங்க தங்களை சுற்றி இருப்பவங்களை கவர நினைப்பாங்க. மற்றவங்க தன்னை கவனிக்க வேண்டும் என்று நினைக்கும் குணம் கொண்டவங்களா இருப்பாங்கங்க. மெதுவாக தும்முதல். சத்தமே இல்லாம அதிக அலப்பறைகள் இல்லாம தும்புறவங்க நம்பிக்கை குறைவானவங்களா இருப்பாங்க. அதாவது இவங்க வெளிப்படைத்தன்மை இல்லாதவங்க. அனைத்தையும் தனக்குள்ளேயே வச்சுக்குவாங்க. ஆனா தன்னுடைய கருத்தை மற்றவங்களுக்கு பதிய வைக்கிறதுல உறுதியா இருப்பாங்க. மன்னிப்பு கலந்த தும்மல். தும்புவதற்கு முன்பும் மற்றும் தும்மிய பின்பும் மன்னிப்பு கேட்கிறவங்க மற்றவங்களை தொந்தரவு செய்யக்கூடாது அப்படின்னு நினைக்கிற குணம் கொண்டவங்க. அமைதியாகவும் மற்றும் யாருடனும் சட்டன பேசாதவங்களா இருப்பாங்க. அதே சமயம் அவங்க மிகவும் நம்பிக்கை கொண்டவங்களா இருப்பாங்கங்க. சத்தமா தும்முறதுங்க. அருகில் இருப்பவர்கள் திடீரென பதட்டப்படும் அளவிற்கு சிலர் தும்முவாங்க. இவங்களை நிறைய பேர் பார்த்துருப்போம். இப்படி அதிகமாக ஆண்கள் தான் தும்முவாங்க. இவங்க நம்பிக்கை குணம் அதிகம் கொண்டவங்க. தான் செய்யும் செயல்களில் உறுதியாகவும் தன்னை நினைத்து பெருமை கொள்பவர்களாகவும் இருப்பாங்க. பேச்சு கொடுத்து தும்முதல். இவங்க தும்மிய பிறகு அம்மா, அப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே சமயம் சற்று சத்தமாகவும் தும்முவாங்க. இவங்க தன் மீது அதிக கவனம் கொண்டவங்களா இருப்பாங்க. ஆனா கட்டுப்பாடு, தன்னம்பிக்கை அதிகமா கொண்டவங்க. ஒரு சிலர் தும்மல் வந்தாலும் தும்ம மாட்டாங்க. தும்மல் வந்தாலும் அதை கட்டுப்படுத்துறவங்க, மற்றவங்களுக்காக வாழ நினைக்கிறவங்க, மற்றவர்களின் சந்தோஷமே முக்கியமாக நினைப்பாங்க. அதே சமயம் இவங்க மற்றவங்களை கவரணும், ஈர்க்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. நுரையீரலில் இருந்து வெளிப்படும் நாம் போடும் தும்மல் காற்று சுமார் 150 கிலோமீட்டர் வேகத்தில் வெளிப்படுங்க. உள்ளே நுழைந்த தூசிகள், துகள்கள், கிருமிகள் எல்லாம் அந்த காற்றோடு சேர்ந்து வெளியேற்றப்படும். எனவே பெரும்பாலும் தும்மலை அடக்கக்கூடாதுங்க. கைக்குட்டை இல்லாமல் தும்முறது, இதை வீடியோ கால் தும்மல் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க வாழ்க்கையில திட்டங்களே இல்லாதவங்க, அதாவது வாழ்க்கையில தயார் நிலையில இல்லாதவங்க. அதே மாதிரி இவங்க அதிகமா குழப்பமான மனநிலையில இருப்பாங்கங்க. உங்களுக்கு தும்மல் எப்படி வரும் அப்படின்னா இந்த பலன்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு பொருந்தி வருது அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.